ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அவுல் லட்டு தாங்க செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அவுல் லட்டு செய்கிறதுக்கு வந்து இதே மாதிரி கப்பில் 2 கப் அவுல் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அவளை வறுத்து லட்டு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லட்டு வந்து வித்தியாசமாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வாயில் வச்சோடனேவும் கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அவள் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த அவலை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. அதோடைய ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து பொடியை அரைச்சிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடியை அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கீங்க. கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த நெய்யில் வறுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சுங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே நெய்யில் நம்ம 1/2 கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. தேங்காவோட ஈரத்தன்மை போகிறது எழுதி நல்லா வறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2 கப் அவலுக்கு நான் 1 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. வெல்லம் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லமும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. நம்ம பொரிச்சு வச்சுருந்தா அவலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த அவலையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அவல் வெல்லம் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வெல்லம் அவல் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை இறக்கிடலாங்க. இறக்கி கை பொறுக்கிற சூடில் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது ஆறிடுச்சுங்க. நம்ம கொஞ்சமாக எடுத்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி பிடிங்க, இல்லாட்டி உடஞ்சிரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். நான் எல்லாத்தையும் லட்டு பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.